Hi friends, welcome to RENU'S kitchen. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது சேமியா கஸ்டர்ட் பாயாசம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் எடுத்துருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. பால் 1 லிட்டர், 1 கப் சேமியா, அரை கப் சர்க்கரை, 2 ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர், 1 ஸ்பூன் நெய், நட்ஸ் கொஞ்சம், ஏலக்காய் அரை ஸ்பூன். பாருங்கள், இதில் 1 ஸ்பூன் நெய் ஊற்றி நம்ம ஃபஸ்ட்டு நட்ஸ் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். உங்களுக்கு வேணுங்கிற நட்ஸை நீங்கள் போட்டுக்கோங்க. பாருங்கள், இது நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ அதே வடைச்சட்டியில் நம்ம சேமியாவை போட்டு வறுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா ப்ரௌன் ஆகட்டும், அது வரைக்கும் நல்லா வறுக்கலாம். பாருங்கள், இப்போ கலர் மாறிடுச்சு. இதை எடுத்துடலாம். எடுத்து வச்சுருக்க 1 லிட்டர் பாலை நல்லா காய்ச்சிக்கலாம். பால் பொங்குன அப்புறம் நம்ம சேமியா போட்டுக்கலாம். பாருங்கள், பால் இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சேமியாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். சேமியாவை பால்லையே நல்லா வேக வைங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருங்க, இல்லாட்டி சேமியாலாம் ஒன்று சேர்ந்து கட்டியாயிரும். பாருங்கள், சேமியா இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ அது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க சர்க்கரையை ஆட் பண்ணலாம். சர்க்கரை நல்லா கரையட்டும். அதுக்குள்ளே நம்ம கஸ்டர்ட் பவுடர் பாலில் கலந்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க கஸ்டர்ட் பவுடரில் கொஞ்சம் பால் சேர்த்தி கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கலாம். கஸ்டர்டை பாயாசத்தில் அப்படியே டைரெக்டாக ஊற்றினா கட்டி பிடிச்சிடும். அதனால தான் இப்போ பாலில் கலந்து நம்ம அதில் ஊற்றுறோம். இப்போ இது நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம இதை பாயாசத்தில் ஆட் பண்ணலாம். ஊற்றிட்டு இப்படி கிளறி விட்டுட்டே இருங்க. பால் சீக்கிரம் நல்லா திக்காயிரும். பாருங்கள், இப்போ உங்களுக்கு திக்காகிறது தெரியும். கிளறிட்டே இருந்திங்கன்னா உங்களுக்கு திக்காகிறது தெரியும். இப்போ இது கூட ஃப்ரை பண்ணி வச்சுருக்க நட்ஸ் போடலாம். அப்புறம் ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை இறக்கிடலாம். சூப்பரான டேஸ்டியான சேமியா கஸ்டர்ட் பாயாசம் ரெடி. இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.